ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் நிவிஸ் லைஃப் ஸ்டைல். என்னோடய சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த வீடியோ ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட்டோடு ஸ்டார்ட் பண்ணுறேன். ஒரு பேக்கிங் கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன், தமிழ் ஆன்லைன் பேக்கிங் கிளாஸு. உங்களுக்கு ஏதாவது அதை பற்றி டீட்டெயில்ஸ் தேவைன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், டெலிகிராமோட லிங்க். அதில் ஜாயின் பண்ணி உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா நீங்கள் அதில் கேட்டுக்கலாம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் என்னோடய வாஷிங் மிஷினோட டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 2 பேர் கேட்டிருந்தாங்க, இந்த மாதிரி வாஷிங் மிஷினில் துணி போட்டு துவைக்கிறது எப்படி அப்படிங்கிறத சொல்லுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அதை நான் இன்றைக்கி கவர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் மெயின் ஆன் பண்ணிக்கோங்க, வாட்டர் சப்ளையும் ஓப்பன் பண்ணி விட்டுடுங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நான் இங்கே துணி எடுத்து வச்சுருக்கேன், அழுக்கு துணியெல்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு மிஷினில் இது 6 kg மிஷின். ஸோ 6 kg கெப்பாசிட்டி தான் இதில் பிடிக்கும். நீங்கள் அதுக்கு மேலே இருக்கிற துணியை டம்ப் பண்ணி இதில் துவைக்க முடியாது. வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லெவலான துணியை போட்டு மெயின்டைன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு மிஷின் ரொம்ப நாள் லைஃப் கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் மெயின்டெனன்ஸும் பண்ணணும். நான் அந்த வீடியோவில் கொடுத்துருக்கேன், அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், இல்லைனா ஐகார்ட்டில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணுங்கள். எப்போவுமே க்ளீனாக வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு லைஃப் நல்லா வரும். இப்போ இந்த நான் துணியெல்லாம் மிஷினில் உங்களுக்கு லோட் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். அதாவது லோட் பண்ணும்போது துணியை உதறி விட்டு உள்ளே வைங்க. சுருட்டி உள்ளே வைக்காதீங்க, அழுக்கு போகாது. நிறைய பேர் அந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்லுவாங்க, என்னென்னா வாஷிங் மிஷினில் துவைச்சா அழுக்கு போகிறதில்ல அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன ரீசன் பார்த்தீங்கன்னா, துணியை சுருட்டி உள்ளே வைக்காதீங்க. ஒத்தொத்தையே அப்படி நல்லா விரித்து விட்டுட்டு அதுக்கப்புறம் உள்ளே வைங்க. அதே மாதிரி மிஷினுக்குள்ளே துணியெல்லாம் வச்சதுக்கப்புறம் நீங்கள் கை வச்சிங்கன்னா உங்கள் கை ஃப்ரீயாக அதுக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்கணும். அதுதான் உங்கள் மிஷினோட லெவல். எப்போவுமே மிஷினை போட்டு அமுத்தி ஒரு மாதிரி துணி போட்டு துவைக்கக்கூடாது. நல்லா ஃப்ரீயாகவே போட்டு இது பண்ணுங்கள். அதாவது இப்போ 2 துணி தான் இருக்குது, 3 துணி தான் இருக்குது, அதையும் அதுக்குள்ளே போட்டு துவைச்சிடலாம், ஒரே டைமில் துவைச்சிடலாம் அப்படின்னு சொல்லி துவைக்காதீங்க. இது மாதிரி லெவலான துணியை போட்டுட்டு கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதில் பார்த்தீங்கன்னா டிடி ட்ரேயில் நான் லிக்விடு ஊற்றிக்கிறேன். நான் ஹோம்மேடு லிக்விட் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதனால் கொஞ்சம் அதிகமாக எனக்கு லிக்விட் தேவைப்படும். அதனால் நான் அதிகமாக தான் எடுத்துக்கிறேன். நீங்கள் இந்த மாதிரி சர்ஃபெக்ஸலோ இல்லை ஏரியலோ அந்த மாதிரியெல்லாம் எடுக்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு துணிக்களவாக நீங்கள் அது மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நீங்கள் கம்ஃபர்ட்டை இந்த அடுத்த செக்ஷனில் நீங்கள் ஊற்றிக்கலாம். கம்ஃபர்ட் இல்லைன்னா டெட்டால், இந்த மாதிரி எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் இப்போ எதுவும் யூஸ் பண்ணல. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லிக்விட் ஊற்றுனதுக்கப்புறம் டெம்பரேச்சர் செட் பண்ணணும். டெம்பரேச்சர் நார்மலாக நான் எப்போவுமே பெட்ஷீட்டு துவைக்கும் போதோ இல்லை ரொம்ப அதிகமாக அழுக்கு இருக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் டெம்பரேச்சர் நான் வைப்பேன். இல்லைன்னா நான் டெம்பரேச்சர் கோல்டுலேயே, அதாவது சாதாரண தண்ணியிலேயே தான் வச்சுப்பேன் நான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜென்டில் வாஷ், ஸ்பின் கேன்சல் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஜென்டில் வாஷ்ன்னு ஒன்று இருக்கும், ஸ்பின் கேன்சல்னு சொல்லி 2 பட்டன் இருக்கும். அது எதுக்காகன்னா ஜென்டில் வாஷுங்கிறது இந்த ஸ்டோன் ஒர்க்கு இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது நீங்கள் அந்த ஜென்டில் வாஷுங்கிறது ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கசக்கி புழிஞ்சு துவைக்காது, ஒரு நார்மலாகவே துவைச்சி கொடுக்கும். ஸ்பின் கேன்சலும் அதே மாதிரி தான். நம்மளுக்கு புழிஞ்சு கொடுக்க வேண்டாம், துவைச்சி அலாசி மட்டும் கொடுத்தா போதும்னா அந்த ஸ்பின் கேன்சலை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஆப்ஷன் நடக்காது. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ப்ரோக்ராம் செலக்ட் பண்ணணும். நான் எப்போவுமே நார்மலாக நான் போடுற துணி, அதிக அழுக்கு இல்லாத துணியை குயிக் வாஷில் தான் வச்சு துவைப்பேன். மற்றபடி உங்களுக்கு ட்ரெஸ்ஸு, அதாவது காட்டனாக இருக்கட்டும் இல்லை பெட்ஷீட்டாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் மாறும்போது உங்களுக்கு அந்த செலக்ட் பண்ணுறதை நீங்கள் மாற்றி வச்சு செலக்ட் பண்ணிக்கோங்க. அடிட்டிவ் ரின்ஸுன்னு சொல்லி ஒன்று இருக்குது, காட்டினேன் இல்லைங்களா? அது இந்த கம்ஃபர்ட்டு ஊற்றும் போது அந்த அடிட்டிவ் ரின்ஸுங்கிற இடத்துக்கு அந்த நாபு வரும்போது அந்த கம்ஃபர்ட் எடுத்துகிட்டு உங்களுக்கு அலாசி தரும். அதுக்காக தான் அடிட்டிவ் ரின்ஸ் அப்படிங்கிறது. இப்போ நம்ம அதெல்லாம் எதுவும் இல்லாதனால சாதாரணமாக தண்ணி எடுத்து அலாசி கொடுத்துரும். 2 டைம் அலாசுகிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நம்ம அந்த செலக்ட் பண்ண நாபில் அந்த ரெட் கலர் இது கோடு மாதிரி இருக்குது இல்லைங்களா, அது இந்த டாட் கிட்ட வந்துருச்சுன்னா ப்ரோக்ராம் முடிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ஒரு 2 மினிட்ஸ் கழித்து தான் நம்ம இந்த டோரை ஓப்பன் பண்ணணும். நீங்கள் அதுக்கு முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டிங்கன்னா டோரோட லாக் உடஞ்சி போயிடும். ஸோ அதனால் எப்போவுமே துவைச்சி அந்த டைமிங் எண்ட் ஆனதுக்கப்புறம் ஒரு 1 நிமிஷமோ இல்லை 2 நிமிஷமோ கழித்து டோர் ஓப்பன் பண்ணுங்கள். இதில் சோக் ஆப்ஷன் சொல்லி ஒன்று இருக்கும். அது எதுக்காக அப்படின்னா ஊற வச்சு துவைக்கிறதுக்கு. நீங்கள் அந்த இடத்துல அந்த நாபை செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு துணி கொஞ்சம் நேரம் ஊறி அதுக்கப்புறம் நார்மலாக துவைச்சி தரும். ஸோ இந்த ப்ரோக்ராம் ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு இதை குறிக்கும். நார்மல், சாலிடு, ஹெவி சாலிட், அந்த மாதிரியெல்லாம் நிறைய ஆப்ஷன் இருக்குது.
இங்கே பாருங்கள் டெடிகேட்ஸ்னு சொல்லி கூட ஒன்று இருக்குது. டெடிகேட்ஸ் எதுக்காகனா இந்த ஒர்க் இருக்கிற துணியெல்லாம் நீங்கள் அதில் போட்டிங்கன்னா நார்மலாக துவைக்கிறத விட உங்களுக்கு சாஃப்டாக துவைச்சி கொடுக்கும் அது. ஸோ அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் வந்து இருக்குது. அது உங்களுக்கு தகுந்தாப்பில் நீங்கள் எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி நாபை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நாபு திருப்பும் போது எப்போவுமே கிளாக் வைஸ் தான் பண்ணணும். நீங்கள் ஆன்டி கிளாக் வைஸ் திருப்பிட்டிங்கன்னா நாபு உடஞ்சி போயிடும். ஒரு ப்ரோக்ராம் விட்டு உங்களுக்கு தள்ளி போயிடுச்சுன்னா அதை ஃபுல்லாக ரொட்டேட் பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த கரெக்டான ப்ரோக்ராம் கிட்ட வைங்க. கொஞ்சம் இந்த பக்கம் வந்துருச்சுன்னு சொல்லி பின்னாடி திருப்பினீங்கன்னா உங்களுக்கு உடஞ்சி போயிடும். டெம்பரேச்சர் நாப் வந்து 2 பக்கம் ஆன்டி கிளாக்கும் கிளாக் வைஸ் 2 பக்கம் ரொட்டேட் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த ப்ரோக்ராம் நாப் மட்டும் கிளாக் வைஸ் மட்டும்தான் சுற்ற முடியும், ஆன்டி கிளாக் வைஸ் சுற்ற முடியாது. நெக்ஸ்ட் வந்து ஆன் ஆஃப் பட்டன் இருக்கு இல்லையா, அதை ஆன் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு லைட்டு இண்டிகேட் ஆகும். இண்டிகேட் ஆனோடனேயுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணி லைட்டாக எடுக்க ஆரம்பிச்சிடும். உங்களுக்கு இங்கே தெரியுதான்னு தெரில எனக்கு. பார்த்தீங்கன்னா லைட்டாக பபிள்ஸாக வர மாதிரி இருக்கும். ஸோ அந்த டைம் வந்து உங்களுக்கு கொஞ்சம் நல்லா தண்ணி எடுத்துக்கும். இந்த டைமில் தண்ணி வந்து நிறையா எடுக்காது, ஒரு அளவுக்கு எடுத்துட்டு அந்த லிக்விட் வந்து அந்த துணியில் வந்து போய் மிங்கிள் ஆகிறதுக்காக அந்த கொஞ்சோண்டு தண்ணி மட்டும் எடுத்துக்கும். இங்கே பாருங்கள், இந்த இடத்துல வந்து லிக்விட் கிட்ட தண்ணி வந்து வந்துகிட்டே இருக்கும். அந்த லிக்விட் ஃபுல்லாகவே அந்த ட்ரம் ஃபுல்லாக போய் அந்த துணியில் எல்லாம் போய் மிங்கிள் ஆகிடும். மிங்கிள் ஆனதுக்கப்புறம் ஒரு 2-3 சர்க்கிள் சுற்றும். அது சுற்றுனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து நார்மலாக தண்ணியை எடுத்து அதுக்கப்புறம் துவைக்க ஆரம்பிக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சோப்பு தண்ணியோட தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கு அந்த லெவல் வரும்போது அந்த தண்ணி எடுத்ததுக்கப்புறம் 2-3 சுற்றுனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாஷ் பண்ணவே ஆரம்பிக்கும். பிகாஸ் என்னென்னா அந்த சோப்பு வந்து எல்லா இடத்துலையும் போய் படணுங்கிறதுக்காக தான் அந்த மாதிரி இதாகும். இந்த மாதிரி அந்த சோப்பு வந்து மிங்கிள் ஆகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு ட்ரம் ஃபுல்லாக அது வந்து ஒரு 2-3 டைம் ரொட்டேட் ஆனதுக்கப்புறம் சோப்பு எல்லா பக்கம் மிங்கிள் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து தண்ணி நார்மலாக துவைக்கிறதுக்காக மிஷின் எடுக்கும். அது வரைக்கும் உங்களுக்கு வந்து அதிகமாக தண்ணி எடுத்துக்காது. ஸோ சோப்பெல்லாம் மிங்கிள் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணி வந்து துவைக்கிறதுக்கு எடுத்துக்கும். அதுக்கப்புறம் அலாசும், 2 டைம் அலாசும், அதுக்கப்புறம் நல்லா புழிஞ்சு கொடுத்துரும். அப்புறம் நம்ம எடுத்து காய போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் நான் என்னோடய மிஷின் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். இது வந்து ஒவ்வொரு மிஷினுக்கும் டிஃப்ரென்ஸாக இருக்கும். அது வந்து உங்கள் ஆப்ஷன்ஸ் எல்லாம் பார்த்து நீங்கள் கற்றுக்கங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்ததுக்கு தேங்க்யூ.